நிறைய பேர் பாத்தீங்கன்னா இப்போ தோள்பட்டை பிரச்சனைல கஷ்டப்படுறாங்க. ஸோ முக்கியமான காரணம் என்னன்னா, நல்லதா இருந்திருப்பாங்க, சடனா ஒரு வாரம் வலி இருந்திருக்கும், அதை ஃபாலோட் பை அவங்களே கையை தூக்குறதுக்கு சிரமப்படுவாங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு கண்டிஷன் ரொம்ப காமனா ஃப்ராசன் ஷோல்டர் அப்படின்னு சொல்லுவோம். ஃப்ராசன் ஷோல்டர் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, எலும்புல உருவாகிற ப்ராப்ளம் கிடையாது, எலும்புக்கு மேல இருக்க ஒரு கேப்சூல் திக்கன் கட்டி ஆகிறதுனால வர பிரச்சனை தான். இது யாருக்கு ரொம்ப காமனா வரும்னு கேட்டீங்கன்னா, ரொம்ப ப்ரொலாங்டா ரொம்ப நாளா சக்கரை வியாதி சுகர் இருக்கிறவங்க, அதுவும் அன்கண்ட்ரோல்டா சுகர் இருக்கிறவங்களுக்கு இந்த ப்ராப்ளம் வரும். ஸோ இது வராம தவிர்க்கிறது எப்படி அப்படின்னு கேட்டீங்கன்னா, ரெகுலரா ஒரு 3 எக்ஸசைஸ் மட்டும் நீங்க பண்ணலாம். உங்களோட கையை வந்து டெய்லி உங்க தலைக்கு மேல தூக்குறது, அப்புறமா ஒரு வீல சுத்துற மாதிரி டெய்லியும் சுத்துறது. ஸோ இந்த மாதிரி ஒரு காமன் எக்ஸசைசஸ் நீங்க டெய்லியும் பண்ணிக்கிட்டே இருந்தீங்கனாலே இந்த ஷோல்டர் ப்ராப்ளம்ல இருந்து நீங்க தவிர்க்கலாம். முக்கியமா உங்களோட HbA1c, அதாவது 3 மாசம் சுகர் வேல்யூ 7 கீழே இருக்குன்ற பட்சத்துல நிஜமாலுமே இந்த ஷோல்டர் ப்ராப்ளம் நிறைய பேருக்கு தவிர்க்கப்படுகின்றது அப்படின்றது இட்ஸ் அ ப்ரூவன் ஹிஸ்டரி. தேங்க்யூ.